Hi friends, welcome to Sara Designers. இந்த ப்ளவுஸ் வந்துட்டு ஒரு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் ஒர்க்குங்க. சாரீ வந்துட்டு நல்லா ரெட் கலர், பட் அவங்க ப்ளவுஸ் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னு கேட்டதுனால ப்ளவுஸ் பிட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்களுக்கு க்ரீன் மிக்ஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் கேட்ட டிசைனில் ஃபுல்லாகவே கோல்டாக இருந்துச்சுங்க. பட் அவங்க கேட்ட கலர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் சமைக்கி எல்லாமே வச்சு ஐடியாஸ் பண்ணியிருக்கோம். நேற்று ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே கஸ்டமர் தாங்க இந்த ப்ளவுஸும். பட் அவங்க ஆல்ரெடி நம்ம ஒசூரில் ஒரு பெரிய பொட்டிக்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக ரொம்ப சின்ன டிசைன்ஸே போட்டு கொடுத்துருந்தாங்க. பட் நம்மளோட அவுட்புட் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும், நீங்களும் ஒர்க் பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.